ஹாய் கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு அட்வான்ஸான ஒரு புது டெலஸ்கோப் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த டெலஸ்கோப்புடைய அன்பாக்சிங் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ அன்பாக்சிங் பண்றது நான் தான். ஸோ அந்த கேப் இல்லாம இருப்பேன். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. வெல்கம் டு தி லோகா சேனல். ஃபைனலி ஒரு வழியா அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுதான் அந்த டெலஸ்கோப். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததை விட இது இன்னும் பெருசுன்னு தான் சொல்லணும். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மெனுவலா கூட மூவ் பண்ண தேவையில்லை.
நம்ம எல்லாத்துலேயுமே இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டனை வச்சு நம்ம ஆட்டோமேட்டிக்காக இதில் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இது மட்டும் கிடையாது, இந்த கண்ட்ரோல் இந்த சிஸ்டமில் வந்து நிறைய ஆப்ஜெக்ட் இருக்குது. அதாவது இந்த ஸ்பேஸில் உள்ள ஆப்ஜெக்ட் எல்லாமே இந்த சிஸ்டமாக சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ எந்த டைரக்ஷனில் காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம தட்டணும் அப்படின்னா இதுவே ஆட்டோமேட்டிக்காக திருப்பி அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கிட்ட காமிச்சிடும். ஸோ நம்மளும் ஈஸியாக அந்த ஐபிஎஸ் எல்லாம் போட்டு இதில் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ இதோட டயாமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 150 mm இருக்குது. ஸோ இதோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 750 mm இருக்குது. இது ரொம்பவே ஒரு அட்வான்ஸாக டெலஸ்கோப் தான். இன்னொன்று வந்து நம்ம ஃபோனில் கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபோனில் கூட கனெக்ட் பண்ணி ஸோ நம்ம ஃபோன் மூலிமா கூட ஆப்ஜெக்ட்லாம் தேடிக்கிறேன். ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு டெலஸ்கோப். இதுக்கு முன்னாடி நான் பார்த்துக்கிட்ட டெலஸ்கோப்பு கூட ஓரளவுக்கு ஒரு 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 3 பிளானட் பார்க்க முடிஞ்சுது. அதோட அந்த ஸ்டார்ஸ் கொஞ்சம் தூரத்துல பார்க்க முடிஞ்சு, அவ்வளவுதான். ஸோ இதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 42,000 ஆப்ஜெக்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ஆப்ஜெக்டை பார்த்தாலே நல்லா சந்தோஷமா இருப்பேன். கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு டெலஸ்கோப் தான். நான் இன்னும் ட்ரை பண்ணலை. பட் ட்ரை பண்ணேன் அப்படின்னா நான் என்னென்ன கேப்சர் பண்ணேன், எதை வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு இதை பற்றி தான் வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்து இதோட இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.